ஒரு அழகான காலை. பசுமை நிறமுள்ள காடு அமைதியாக இருந்தது. ஒரு சிறிய அருவி மெதுவாக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த அருவிக்கரையில் ஒரு புத்திசாலி எறும்பு நின்றது. சிவப்பு கலந்த கருப்பு உடல், பெரிய கருப்பு கண்கள், மென்மையான 6 கால்கள், மேலும் ஒரு பச்சை இலைப்பையே அதன் பின்னால் சுமந்து வந்தது. அது ஒரு கல்லின் மேல் நின்று அருவியின் ஓட்டத்தை ஆழமாக கவனித்தது. அதன் கண்களில் புதுமை நிறைந்த ஆச்சரிய உணர்வு தெரிந்தது. பசியை தீர்க்க எறும்பு உணவை தேடத் தொடங்கியது. அது தன்னைவிட பெரிய விதைகள் மற்றும் சுண்டை துண்டுகளை சிரமமாக தூக்கி தனது இலைப்பையில் போட்டது. காட்டின் தரையில் ஈரமான புல்கள், நுண்ணிய பூஞ்சைகள், மழையில் விழுந்த இலைத்துகள் அனைத்தும் ஒரு அழகான சூழலை உருவாக்கின. வானம் திடீரென இருண்டது. அடர்ந்த மேகங்கள் கூடின. சில நிமிடங்களில் கனமழை ஆரம்பமானது. பெரிய துளிகள் தரையில் மோதின. புத்திசாலி எறும்பு ஒரு இலை கீழ் பதுங்கியது. ஆனால் அருவியின் நீரோட்டம் வேகமடைந்தது. அந்த வேளையில் ஒரு ஈரமான வேரில் தடுமாறி எறும்பு வழுக்கி நேராக அருவிக்குள் விழுந்தது. நீர் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. எறும்பு பயந்தாலும் தன்னை காப்பாற்ற முயற்சித்தது. நீரில் பல கற்கள், கிளைகள் சுழன்று கொண்டிருந்தன. அந்த நேரத்தில் நீரில் மிதந்து கொண்டிருந்த ஒரு இலை அதன் பார்வையில் பட்டது. அது சுறுசுறுப்பாக அந்த இலைக்கு அணிந்து பிடித்துக் கொண்டது. இலை ஒரு சிறிய படகாக மாறியது. எறும்பு அதில் சமநிலையை பேணிக் கொண்டு நின்றது. அதன் கண்களில் தைரியமும் நம்பிக்கையும் தெரிந்தது. மழை நின்றதும் அருவியின் ஓட்டம் மெதுவாகியது. கரையை அடைந்ததும் எறும்பு இலை வழியாக தரையை அடைந்தது. அது தன்னை காய வைத்து சற்று ஓய்ந்தது. அதன் முகத்தில் ஒரு சிறிய புன்னகை மலர்ந்தது. சூரியன் மழைக்குப் பிறகு வானத்தில் விரிந்து விழுந்தது. வானவில் தோன்றியது. பிறகு அது தன் பயண அனுபவத்தை மற்ற எறும்புகளுடன் பகிர விரைந்தது. காட்டின் ஓர் அமைதியான இடத்தில் அதுபோலவே பல எறும்புகள், சிவப்பு கலந்த கருப்பு உடல், பெரிய கருப்பு கண்கள், பச்சை இலைப்பைகள் பின்னால் கட்டியவாறு ஒன்றாக கூடியிருந்தன. புத்திசாலி எறும்பு நடுவே நின்று தனது அனுபவங்களை ஆவலுடன் பகிர்ந்தது. மற்ற எறும்புகள் ஆச்சரியத்துடன் கேட்டன.